ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தீன்ஷா கிச்சன். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்ப சூப்பராக கடலை மாவு மட்டும் வச்சு எப்படி ரொம்ப ஒரு 10 நிமிஷத்தில் வந்து குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக எல்லாம் லைக் பண்ணி குழந்தைங்க வந்து லைக் பண்ணி சாப்பிட்ற மாதிரி குட்டி குட்டி சைஸில் வந்து போட்டிருக்கேன். வாங்க, ரொம்ப சாஃப்டாக மேலே நல்ல முறுமுறுப்பாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 2 ஆனியன் ரொம்ப குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட கருவேப்பிலை வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் வந்து அரை பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இந்த கப்பில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஆப்ப சோடா வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஆனியன் எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் கையால். ஸோ இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தோன்னா தண்ணி ஊற்றி நல்லா நம்ம மாவு பதத்துக்கு கிளறி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கலந்து மாவு போண்டா போடுற மாவு பதத்துக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறதுனால நம்ம பஜ்ஜி போண்டாலாம் இதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆயில் ஐட்டம் ஒத்துக்காதவங்களுக்கும் இது வந்து அந்தளவுக்கு திகட்டாது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்கலாம். வாங்க, நம்ம இப்போ வந்து போண்டா போட்டு எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பேனில் வந்துட்டு நல்லா ஆயில் ஊற்றிக்கிட்டு கையில் ரொம்ப குட்டி குட்டி சைஸில் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். வாட் எவர் யூ லைக், நீங்கள் பெரிய சைஸ் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் அந்த மாதிரியும் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு குழந்தைங்க ஒரு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குட்டி குட்டியாக போட்டோன்னா. ஸோ அந்த மாதிரி அதனால தான் நம்மளுக்கும் பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ குட்டி குட்டியாக போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து இதை ஒரு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்தோன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா புஃப்னு வரும். ஒரே சைடில் விட்டிங்கன்னா ஒரு பக்கம் வெந்திருக்கும், இன்னொரு பக்கம் வேகாமல் இருக்கும். அதை பார்த்துக்கோங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா சைடுமே வந்து பார்த்தோன்னா போண்டா வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். அந்த கலர் ஓரளவுக்கு ரொம்ப தீய விட்டுறாதீங்க. ஓரளவுக்கு ப்ரௌன் கலர் ஆகிற வரை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ப்ரௌனாக இருக்குது. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் சாஃப்டாக அண்ட் கிறிஸ்பியாக இருக்குது. அண்ட் பாய்.